Chinese, Arabic, Indian, Tandoori, Shawarma and many dishes. Longest Shawarma, large plate Shawarma and now it's a pot Shawarma and it's a unique dish. Put a pot of Shawarma and melt cheese on it. Kulcha, Tandoori Naan, Tandoori Paratha, a few varieties of kebabs, Chinese dishes like dragon chicken, fried rice, noodles. All of them are reasonable and affordable price. Wow! Outstanding! This is my chef. Ching, ching, ching. This is try it for a dish. Okay, say hi to the video. Hi. Okay, thank you. So hello and welcome back to this explore. So we are in Puraswalkkam, tropical shawarma endra or kadai da vandirukku shawarma kadai, but it's also a restaurant. Pona varsham vandu Chennai la irukra longest shawarma endra or video potunda Perambur la irukra tropical shawarma adhe kadai owner vandu ipo second branch open panniranga nama Puraswalkkam. So idu correct ah vandu pathina Madras superstore opposite la da irukku. So Google Maps oda location vandu keela porren kandipa vaanga. So idu vandu pathina like and the time la vandu avanga kootundanga appo vandu enak like I had 50,000 subscribers ipo vandu like 2 lakh mela taandi poitirukku avaru vandu grow aayittu second branch open panniranga adhu vandu it's not only shawarma kada juice kada maadhi illama restaurant oda full fledged vandu Chinese food tandoori arabian andha maadhi illa full dishes vandu inga pannirukanga. So adu paakave sandoshama irukku or growth. Actually inga open panni or 28 days aaga podu nammalaale varam mudiyala because of health problems. Ippo time kedachirukke nama vandirukom time pathina 6:30. So konja dinner saapla and also or sila dishes irukku inga offers kuda irukku. So andha offer oda details vandu ippo konja nerathil solren kandipa neenga vaanga indha video So, special things. So, let's get into the video. So guys, we are in the restaurant. So, AC ambience. So, there is AC. So, actually, you have photos. So, in the YouTube channel, you can review the photos. So, first, one behind woods. Nikki, have a long shawarma. So, we have a pakoda boys, Nias. We channel. So, we have a photo. So, we have I think one rosha apode. So inga vanda photos momento mari vechirukanga. So it's really cool. So I'm really happy. Ivanga kitta special ah neriya combos kuda vechirukanga veg and non veg la. So for example or 150 rupees ku or main dish like chicken rice adukapra chilli chicken gravy and naan kudupanga. Adhe maari 100 rupees ku veg combo kuda irukku. So vera 100 rupees la irundhu aarambichu 150 200 kulla combos la varum. Inga vandinga na kandipa inda affordable combos kuda try pannittu ponga. Idu ellathukku mela nama channel subscribers ku thaniya or special discount and offer kudukranga. Shawarma thavara neenga enna vaangnalum and also inga bill vandu 750 rupees vandhuchina 10% discount panni tharuvanga total bill la and nama discount pathina 1st of september la irundhu 7th of september varaikum da irukum. So kandipa vandu unga friends illana family kuda vandu try pannunga ipo vaanga nama food taste pannittu eppadi irukku nu paakalam. So guys, finally restaurant kulla vandaachu. Nama vandu individual dishes dhaan vaangirukom because of dinner time konjam bayangarama saapalanu solli thani thaniya vaangirukken. So idu pathina lemon chicken konjam and sourness irukum lemon o pottu. Next pathina butter chicken adu mela vandu nalla fresh cream la pottu samma thicka panirundanga cooking shots la neenga paathirukkom. And the smell is super. That's why you can try kulcha. Actually, I personally tried kulcha. This is basically a naan maadhi irukum but ulla vandu stuffings irukum. Chicken stuffed kulcha. Adhukapram butter naan. Tandoori paratha. So usually paratha vandu tavala potte samaipanga but idu vandu tandoori kulla potte konja cook pannadhu. So layers neenga pathina oru konja different ah irukku. It's like all the layers are popping out. So andha maadhiri irukku. Adappuram pathina indha naan cover pannichu paருங்க. So idu pathina dragon chicken. So it's strips of chicken, tender chicken use panni adappuram dragon chicken indha maadhiri pannirukanga. Paakave super ah irukku. Adappuram vandu pathina actually kebabs kuda neriya pannirukanga ivanga but nama kebabs la vandu like konja assorted maadhiri vaangirukku. So konja different flavors try pannalam solittu ivanga vandu innum konja different ah dish enna pannirukanga pathina pot shawarma pannranga. So or mud pot இந்த மாதிரி ஹரியாலி ஷவர்மா போட்டு தராங்க. சோ நான் சொல்ல வந்தேன் ஆக்சுவலா இவங்க வந்து ஃபுல்லா கிரீன் ஷவர்மா தான் பண்றாங்க which is ஹரியாலி ஷவர்மா கொஞ்சம் லைட்டா இருக்கும் it won't be that spicy. சோ சீஸ் கொஞ்சம் ஹீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சோ வித்தியாசமா இருக்கு இது அரௌண்ட் லைக் 140 ஏதோ நினைக்கிறேன். சோ அது கூடயே குபூஸ் கொடுத்துருக்காங்க. சோ எது ஸ்டார்ட் பண்ணலாம்னு தெரியல. ஃபர்ஸ்ட் கோலிஸோட ஆரம்பிக்கலாம் because கொஞ்சம் தாகமா இருக்கு. ஆஹா இந்த ஒரு பிளாஸ்ட் தான். So guys, veg kulcha eduthu lighta butter chicken oda try pannalam. So veg kulcha na solna maadhi ulle vandu lighta and veg stuffings maadhi irukum. Enna da ivan veg kulcha kuda chicken saapran paathinga na vandu only butter chicken da vaangirken. Paneer butter masala kuda irukku. So adu edhu venuma neenga vaangikalam. Enakku vandu butter chicken enna vaangirken. So lighta kulcha mela saapta paakalama. Nivlo creamy ah irukku na. Guys, vera level irukku. Neriya fresh cream potu pannirukanga. Also samma thick ah irukku.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கன்சிஸ்டன்சி மேட்டர்ஸ். சான்ஸே இல்லை, இட்ஸ் நாட் ஸ்பைசி, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு க்ரீமி பட்டர் சிக்கன் ஒரு இது கிரேவி தான். ஸோ கண்டிப்பாக இது ஹைலி ரெக்கமெண்டட், ட்ரை பண்ணுங்கள். வெஜ் குல்ச்சாவும் நல்லா இருக்கு. ஸோ வெஜ் குல்ச்சாவுக்கு ஆப்வியஸ்லி வெஜிடேரியன்ஸ் யூ கேன் பை லைக் கோபியில் இருக்கிற கிரேவிஸ் வாங்கலாம், இல்லைனா பன்னீர் பட்டர் மசாலா கூட இருக்குது. நான் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதுனால அந்த மாதிரி சிக்கன் பட்டர் சிக்கன் மசாலா வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம சிக்கன் குல்ச்சா ட்ரை பண்ணலாம், வெஜ்ஜு ட்ரை பண்ணியாச்சு. ஓ, இவங்க யூஸ் பண்ண சிக்கன் கூட ஹரியாலி சிக்கன் தான். ஸோ ஒரு சில இடத்துல வந்து குல்ச்சா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும். இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹரியாலி சிக்கன் அதுதான் யூஸ் பண்ணுவேன், போட்டு சாப்பிடலாம். அந்த சிக்கன் பீசஸ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் சிக்கனும் இருக்குது, குட்டி குட்டி சிக்கன் டெண்டர் பீசஸும் இருக்குது. வில் ஹாவ் சம் நிறைய போடலாம், சான்ஸ் இல்லை மேம். ஸோ யூஸ்வலாக வந்து பரோட்டா வந்து தவாவில் போட்டு சமைப்பாங்க, இந்த வாட்டி வந்து தேர் டூயிங் சம்திங் டிஃப்ரெண்ட், தந்தூரி பரோட்டா மாதிரி. ஸோ தந்தூரி அந்த இதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் சூடு பண்ணிட்டு தருவாங்க. ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த கருப்பு அந்த பிளாக்னஸ்லாம் இருக்குது. அண்ட் ஆல்சோ தந்தூரி பண்ணனால என்ன ஆகுதுன்னா அந்த ஃப்ளேயர்ஸ் வந்து தனித்தனியாக நிற்கும். ஆகா, ஃபேன்டாஸ்டிக்காக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பாட் ஷவர்மா ட்ரை பண்ணிடலாம். ஸோ அதான் நான் சொன்ன மாதிரி பாட் ஷவர்மா வந்து ஒரு 100 ml பாட்டில் வந்து ஷவர்மா போட்டு தருவாங்க, அது வந்து ஹரியாலி ஷவர்மா தான். சீஸ் மேலே லேயர் ஒன்று போட்டு அந்த ஃப்ளேம் பக்கத்துலேயே வச்சுருவாங்க. ஸோ ஆக்சுவலாக இது முன்னால் வந்து அந்த ஃப்ளேம் கன் இருக்கும், பட் இப்போதைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஷவர்மா சமைக்கிற ஹீட் வச்சே கொஞ்சம் தே ட்ரைங் டு மெல்ட் த சீஸ். ஓகே, ஹரியாலி ஸ்பைசஸ் போட்டிருக்காங்க, அது வந்து மயோனிஸ் நல்லா டாமினெண்டாக தெரியுது. அண்ட் ஆல்சோ வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்ல மாட்டேன்னா, ஹரியாலி ஷவர்மா வந்து யூஸ்வாக கொஞ்சம் லைட்டாக இருக்கும், இட் வில் பி லைட் ஆன் த ஸ்டமக், பிகாஸ் மற்ற இடத்துல வந்து நிறைய காரம் நிறைய ஸ்பைசஸ்லாம் போட்டு பண்ணுவாங்க. கொஞ்சம் உங்களுக்கு பேலன்ஸ்லாம் வேணும்னா ஹரியாலி ஷவர்மா அது யூஸ்வலாக பெட்டர். ஸோ இது மட்டில் போடுறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த மட்டோட அந்த லைட்டாக அந்த ஒரு ஃப்ளேவர் அண்ட் எசன்ஸும் இறங்குது அந்த ஷவர்மாவில். ஸோ லைட்டாக யூ கேன் ஃபீல் இட். ஸோ சீஸோட சாப்பிட்றது சூப்பராக இருக்கா. நெக்ஸ்ட்டு இது சாப்பிடலாமா? இது எனக்கு கண் உறுத்துது ரொம்ப நாளாக, ரொம்ப நேரமாக. ஸோ ரேஷ்மி கபாப் செம்ம டெண்டராக இருக்குது, அதுவும் அந்த க்ரீமினஸ் லைட்டாக தெரியுது. இது வந்து மயோனைஸ் தொட்டு சாப்பிட்லாம். வாவ், அவுட்ஸ்டாண்டிங். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ரொம்ப ரொம்ப டெண்டராக இருக்குது, நீங்கள் அவ்வளோ கடிக்கவே தேவையில்லை, செம்ம செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. எங்கள் சிக்கன் பார்த்தா தெரியும் வெல் குக், மசாலாஸ்குள்ளே உள்ள இறங்கியிருக்கு நல்லா. ஸோ பக்காவாக இருக்குது. க்ரீன் சட்னியும் ட்ரை பண்ணலாம். வாவ் கைஸ், க்ரீன் சட்னி செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அந்த ஒரு டேங்கினஸ் கிடைக்குது போடும்போது. ஸோ நெக்ஸ்ட் வந்து மலாய் கபாப். இது வந்து யூஸ்வலாக அவ்வளோ ஸ்பைசஸ் இருக்காது, பிகாஸ் அது கர்டு அதுக்கப்புறம் சீஸ் போட்டு பண்ணுவாங்க. ஸோ இல் பி அ ரியலி பேலன்ஸ்ட் கபாப் இது. ஸோ அவ்வளோ காரம் இருக்காது. வாவ், பாருங்க இந்த சிக்கன் ஒரு அவுட்டர் லேயர் பார்த்தாலே தெரியும், இந்த கர்டு அந்த சீஸு தனி லேயராக வந்து நிற்குது. அண்ட் இதில் சுத்தமாக காரமே இல்லை, லைக் இது வந்து லைக் யூஸ்வலாக சின்ன பசங்களுக்கு யூஸ்வலாக பிடிக்கும், லைக் காரம் இல்லாத மாதிரி தான் இது பிடிக்கும். ஸோ மலாய் கபாப் வந்து கண்டிப்பாக ஒரு பர்ஃபெக்டான கபாபாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியாலி கபாப். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஹாட் அண்ட் ஸ்பைசி கபாப். பாருங்க எவ்வளோ, ஓ மை காட், தி ஜூசினஸ். அவ்வளோ காரம் இல்லை, ஒரு ஒரு லைட்டான ஒரு ஸ்பைஸ் தான். ஓ மை காட் கைஸ், கம்ப்ளீட்டாக மறந்துட்டேன். இப்போ வந்து நம்ம டிராகன் சிக்கன். ஸோ நல்லா ஒரு ஒரு டிராகன் ஷேப்பில் டெண்டர் ஸ்ட்ரிப்ஸ் ஆஃப் சிக்கன் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சமைக்கிற ஷார்ட்ஸ் பார்த்துருக்கணும், லைக் இட் வாஸ் செம்ம டெம்டிங்கு. ஸோ ஃபோக்கோ கொடுத்துருக்காங்க, வில் ஹாவ் ஈஸியாக எடுத்து இப்படி சாப்பிட்டுலாம். ஆக்சுவலாக இங்கே சமைக்கிற செஃப்பு கூட ஸ்டார் ஹோட்டலில் வேலை செஞ்ச செஃப் தான். ஸோ எல்லா ஃபுட் வந்து ரொம்ப குவாலிட்டியாக பக்காவாக இருக்குது. வாவ், செம்ம ஜூஸியாக இருக்குது சிக்கனு, அது வந்து அந்த ஷெஸ்வான் ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்கு உள்ளே. ஸோ ஒரு ட்ரை டிராகன் சிக்கன் தான். ஸோ இட்ஸ் நாட் அ கிரேவி. இது பாருங்க ஷேப் சிங் சிங் சிங். ஆக்சுவலாக அந்த டிராகன் சிக்கனில் யூஸ் பண்ணுற அந்த சாஸ் தான் மேட்டரு. வாயில் போனமே இட் ஃபீல்ஸ் லைக் இன்னும் நிறைய சாப்பிடணும் போல தோன்றிருக்கு. டிராகன் சிக்கன் இஸ் மை ஃபேவரட், கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஆக்சுவலாக நான் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணாத ஒரு டிஷ் என்ன பார்த்தீங்கன்னா லெமன் சிக்கன். லெமன் சிக்கன் வந்து யூஸ்வலாக வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸ் யூஸ்வலாக கிடைக்கும், இல்லை பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ் கிடைக்கும். யூஸ்வலாக இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் ரேஞ்சுக்கு வந்து இவங்க பண்ணிட்டுருக்காங்க லெமன் சிக்கனு. ஸோ சமைக்கிற ஷார்ட்ஸே பார்த்துருக்கணும், லைட்டாக லெமன் புளிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அவங்க ஸ்பைசஸ்ஸு கொஞ்சம் கலரிங் போட்டு அதுக்கப்புறம் லெமனும் போட்டு இந்த மாதிரி நல்லா நீட்டாக ஒரு டெக்கரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ லெட்ஸ் ஹாவ் திஸ். சாப்பிட்ட உடனே அந்த லெமனோட வாசம் தெரியுது, அந்த சவர்னஸ் இருக்கு, ரெண்டாவது வாய் வச்சா நல்லா டேங்கினஸ் தெரியுது, சான்ஸே இல்லை. ஸோ கண்டிப்பாக இது ட்ரை பண்ணுங்கள், இஃப் யூ லைக் சவர் ஃபுட் பக்காவான ஒரு ட்ரை இது. ஸோ கடைசி டிஷ் என்ன பார்த்தீங்கன்னா ஷெஸ்வான் கோபி. ஸோ இது வந்து நான் எதுக்கு கடைசியாக வச்சுருக்கேன்னா ஆப்வியஸ்லி வெஜ் டிஷ், எனக்கு வந்து நான்வெஜ் தான் பிடிக்கும். ஸோ வந்து வில் ட்ரை திஸ் ஷெஸ்வான். நான் யூஸ்வலாக கோபி மஞ்சூரியன் சாப்பிட்ருக்கேன், ஷெஸ்வான் கோபி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கோயிங் டு ட்ரை. எஸ் நைஸ்,
ஏன்னா ஆக்சுவலாக வந்து அந்த சிக்கன்லாம் சாப்பிட்டு இப்போ வெஜ்ஜு சாப்பிட்றேன்னா ஸோ கொஞ்சம் ஒரு இறங்குற ஃபீலிங் மாதிரி இருக்கு. பட் இது ஸ்டார்டர்ஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ கைஸ் ஃபைனலி ட்ராபிக்கல் ஷவர்மா சாப்பிட்டாச்சு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பிரான்ச் வந்து பெரம்பூரில் கவர் பண்ணியிருந்தோம் ஒரு வருஷத்துக்கு முன்னாலே. அது சேம் ஓனர் செகண்ட் பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் பேர் சொல்லிடுங்க ஆடியன்ஸ்க்கு. சார், என் பேர் நாசிர் ஹுசேன். ஓகே. ஸோ அந்த கடையில் வந்து ஷவர்மா வித்துருந்தாங்க, லாங்கஸ்ட் ஷவர்மா, அதுக்கப்புறம் வந்து பன்னில் ஷவர்மா கூட பண்ணிருந்தீங்க. ஸோ நீங்கள் மெயினாக வந்து ஹரியாலி ஷவர்மா பண்ணிருக்கீங்க. ஸோ இங்கே வந்து ரெஸ்டாரண்ட் மாதிரி பண்ணியிருக்கீங்க, என்ன ஐடியாவில் ஸ்டார்ட் பண்ணீங்க ரெஸ்டாரண்ட் இப்போ? சார், அங்கே வந்து ஏன் இங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், அங்கே வந்து நம்ம டைனிங் கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மி, அதனால இப்போ வந்து வர கஸ்டமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லாங்கஸ்ட் ஷவர்மா இப்போ எல்லாம் வந்து ஓகே ஃபேமிலியோட வராங்க, உட்காந்து சாப்பிட முடியல அவங்களால. சரி, அதனால நம்ம வந்து அங்கிருந்து எல்லாம் இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். எல்லாம் நம்ம லாங்கஸ்ட் ஷவர்மா ப்ளஸ் பிகர் பிளேட்டு ப்ளஸ் இங்கே நம்ம நீங்களே சாப்பிட்டு பாட் ஷவர்மா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து ஓகே, நம்ம இங்கே வந்து ஃபேமிலியோட வந்தாங்கன்னா வந்து இங்கே ஷாப்பிங் வராங்க, ஷாப்பிங் வந்துட்டு அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே சாப்பிட்டு அப்படியே போயிடுவாங்க. அதனால நம்ம இந்த கான்செப்ட்லேயும் ஓப்பன் பண்ணிருக்கோம். இப்போ நம்ம சேம் வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வந்ததுனால இப்போ வந்து மார்னிங் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11 to 4 to 6 பிரேக் இருக்கு, அப்புறம் 6 to அப்புறம் வந்து கவர்மெண்ட் என்ன டைமிங் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களோ அது வரைக்கும் நம்ம ரன் பண்ணுவோம். அப்புறம் ஈவினிங் டின்னர். ஆமாம், ஈவினிங் டின்னர் மாதிரி ரன் பண்ணுவோம். ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் இன்வைட் பண்ணியிருந்தாங்க லாங்கஸ்ட் ஷவர்மா, செகண்ட் டைம் வந்து வளர்ச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவரும் இன்வைட் பண்ணிருக்காங்க. சார், நீங்களும் நம்மளோட குரோத்துக்கு ஒரு பார்ட் வரும். ரொம்ப நன்றி. ரொம்ப சேர்ந்து க்ரோ பண்ணோம். ஸோ தேங்க்யூ ஸோ மச். கண்டிப்பாக ஆல் தி பெஸ்ட் ஃபார் யுவர் ஷாப். தேங்க்யூ ஸோ மச்.